நான் உங்கள் ஷெஃப் திரு. தினம் ஒரு டிஷ் பண்ணி அசத்திட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கன்பவுடர் சிக்கன். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள்: நல்லெண்ணெய், நறுக்கின வெங்காயம், நறுக்கின தக்காளி, பூண்டு, காய்ந்த மிளகாய், சிக்கன், மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், மல்லித்தூள், இட்லி பொடி, கருவேப்பிள்ளை, அளவுக்கு உப்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். தவா கொஞ்சம் சூடாகட்டும். சூடானதுக்கப்புறம் ஆயில் போட்டுக்கலாம். இப்போது தவா சூடு ஆகிடுச்சு. இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் சூடு ஆனதுக்கப்புறம் இந்த பட்டை, கிராம்பு, ஏலக்காய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் சூடு ஆகிடுச்சு, ஆட் பண்ணலாம். பிரிஞ்சி இலை போட்டுக்கலாம். போட்டதுக்கப்புறம் நறுக்கி வச்ச வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். இதில் ஒரு முழு வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கோம், அதை ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து நீங்கள் சிம்லேயே வச்சு பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கிக்கலாம். ஹீட்டை பார்த்துட்டு நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஃப்ளேமில் ரொம்ப சிம்லே வேணாம், ரொம்ப ஹைலே வேணாம், மீடியமாக வச்சுக்கலாம். இது நார்மலாக நம்ம வந்து வீட்டில் சிக்கன் பண்ணுறது பெப்பர் சிக்கன் பண்ணுவோம். சிக்கன் கறியில் வந்து ட்ரையாக சுக்கா மாதிரி பண்ணுவோம். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்து கன்பவுடர் சிக்கன்னாலே டிஃப்ரெண்ட்டான நேம் தான். என்னென்னு பார்த்தீங்கன்னா அது இட்லி பொடி வச்சு பண்ணுறது. இந்த இட்லி பொடியோட ஃப்ளேவர் கொஞ்சம் இறங்கியிருக்கும். அது சாப்பிடும்பொழுது கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டேஸ்ட் உங்களுக்கு கிடைக்கும். நம்ம நார்மலாக வீட்டில் சிக்கன் பெப்பர் சிக்கன் பண்ணுவோம், கோழி சுக்கா பண்ணுவோம். பட் இந்த மாதிரி ஒரு புது டிஷ் பண்ணும்பொழுது கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். இந்த கன்பவுடர் சிக்கன்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா இட்லி பொடியில் பண்ணுற சிக்கன். பேசிக்கலாக இட்லி பொடியை வச்சு நம்ம பண்ணுற சிக்கன் இது. இப்போது வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வதங்கி வந்துடுச்சு. இப்போது இதில் நறுக்கி வச்சுருக்க தக்காளி சேர்த்துக்கலாம். இது வந்து ஒரு 2 தக்காளி பொடியை நறுக்கி வச்சுருக்கோம். சின்ன மீடியம் சைஸ் தக்காளி ஆட் பண்ணுறோம். அதில் எப்பொழுதுமே நம்ம ஒரு டிஷ் செய்கிறதுக்கு முன்னாடி அதுக்கு தேவையானது என்னமோ எல்லாத்தையுமே கட் பண்ணி ரெடியாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம குக்கிங் டைம் ரொம்ப ஷார்ட்டாக முடிஞ்சிடும் வேலை. இப்போது தக்காளி நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போது நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணுறோம். 2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட். இது நல்லா வதங்கி வரும் பொழுது கொஞ்சம் கடாய் கீழே பிடிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு லைட்டாக தண்ணி ஆட் பண்ணிக்கிறோம். இந்த பேஸ்ட் நல்லா வதங்கட்டும். இந்த அளவுக்கு போதும். இப்போது இதுக்கு தேவையான மசாலா என்ன போடுறோம்னு பார்க்குறோம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், இது தனி மிளகாத்தூள் 1 டீஸ்பூன், தனி மல்லித்தூள் 2 டீஸ்பூன், தேவையான அளவுக்கு உப்பு. கொஞ்சம் இந்த மசாலா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம இதை இன்னும் வதக்கிக்கணும். இந்த மசாலா வதக்கும் பொழுது அடுப்பு கொஞ்சம் சிம்லேயே இருக்கட்டும். ஏன்னா கொஞ்சம் அதிகமாக வச்சுட்டிங்க அப்படின்னா இது பிடிச்சிடும் கீழே. இப்போது அந்த வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மசாலாஸ் எல்லாம் போட்டதுக்கப்புறம் ஒரு தொக்கு மாதிரி கிடச்சிச்சு உங்களுக்கு. இதே உங்களுக்கு கொஞ்சம் கிரேவியாக வேணும் அப்படின்னா, செமி கிரேவியில் வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ட்ரையாக பண்ணுறதுனால தண்ணி கொஞ்சம் லைட்டாக ஆட் பண்ணால் போதும். நல்லா வதங்கி வந்துடுச்சு மசாலா. அந்த பச்சை வாசனை போய் இப்போ நல்லா வதங்கிடுச்சு. 200 கிராம் சிக்கன் இது கட் பண்ணிவிட்டு பாயில் பண்ணி வச்சுருக்கோம். பாயில் பண்ணும்பொழுது உப்பு, மஞ்சள் போட்டு சேர்த்து பாயில் பண்ணி வச்சுருக்கோம். நம்ம இந்த சிக்கனை இப்போ ஆட் பண்ணுறதில்ல. ஆக்சுவலாக இந்த சிக்கன் வந்து போன்லெஸ் சிக்கன். இது ஸ்கின் ரிமூவ் பண்ணி கட் பண்ணி
பாயில் பண்ண சிக்கன் அது. உங்களுக்கு நீங்கள் ரா சிக்கன் போட்டிங்கன்னா ஒரு டைம் எடுக்கும். இந்த பாயில் சிக்கன் போட்டிங்கன்னா உடனே இந்த வேலை முடிஞ்சிடும், சீக்கிரமாக முடியும். நல்லா சிக்கன் இந்த மசாலா கூட கோட் ஆகி ஒரு நல்ல டெக்ஸ்சர் வந்துருச்சு உங்களுக்கு. இப்போது ஃப்ளேம் கொஞ்சம் மீடியம்லேயே வச்சுக்கோங்க. ஏன்னா ஆல்ரெடி நம்ம குக் பண்ண சிக்கன் அப்படின்றனால நம்ம இன்னும் கொஞ்சம் ஃப்ளேம் அதிகமாக இருந்துச்சுன்னா ஓவர் பாயில்டு ஆகிடும், சிக்கன் ரஃப் ஆகிடும். அவ்வளோதான். நம்ம இதில் இப்போது முக்கியமான பொருள் கன் பவுடர் ஆட் பண்ண போகிறோம். கன் பவுடர்னால் என்னென்னு யோசிக்க வேணாம், இது வந்து இட்லி மிளகாய் பொடி தான். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணாம், காரத்துக்கு ஏற்ப நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு 1.5 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். ஆல்ரெடி நம்ம வந்து தனி மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன் போட்டிருக்கிறதுனால இந்த இட்லி பொடியை கொஞ்சம் குறைச்சி போட்டுக்கலாம். அவ்வளோதான். இந்த இட்லி மிளகாய் பொடி போட்டதுக்கப்புறம் ரொம்ப நேரம் வச்சுக்க வேணாம், லைட்டாக ஒரு கிளறி விட்டு இறக்கிடலாம். இப்போ நம்ம வந்து இந்த சிக்கனை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போது நம்ம செய்த கன்பவுடர் சிக்கன் ரெடி ஆகிடுச்சு. இந்த சிக்கன் வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட் கூட நீங்கள் வந்து சாப்பிட்டுக்கலாம். இட்லி, தோசை, சப்பாத்தி கூட சாப்பிட்டுக்கலாம். இதே கொஞ்சம் கிரேவியாக பண்ணி லஞ்ச் ரைஸ் கூட சேர்த்து சாப்பிட்டுக்கலாம். இன்றைக்கி நம்ம கன்பவுடர் சிக்கன் பார்த்தோம். நாளைக்கு ஒரு அசத்தலான டிஷ்ஷோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.